வென்ஸ்டே ஈவினிங் ஆர்யாக்கும் எனக்கும் வந்து அன்றைக்கி சாம்பார் தான் செஞ்சுருந்தோம். ஸோ எங்கள் 2 பேருக்கு வந்து ஏதாவது நான்வெஜ் சாப்பிட்ணுன்னு தோணிச்சு. சரி ஓகே, ஃப்ரிட்ஜில் ப்ரான் இருக்குன்ட்டு அதை எடுத்து டீப் ரோஸ்ட் பண்ணிவிட்டு ப்ரான் ஸ்டீர் ஃப்ரை தான் வந்து பண்ணுறேன் இன்றைக்கி. என்னோடய வாய்ஸ்க்கு என்னை நீங்கள் மன்னிச்சிடுங்க, ரொம்ப மோசமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் நான் கடலெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். அதில் கடுகு, சீரகம், சோம்பு போட்டு அது நல்லா ஸ்ப்ளட்டர் ஆனோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். அதுக்கு மேலேயே வந்து நம்ம கழுவி வச்ச ப்ரான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரானில் வந்து நான் ஆல்ரெடி உப்பும் மஞ்சத்தூளும் போட்டிருந்தேன். ப்ரான் வந்து ஒரு ஹை ஃப்ளேமில் 3 மினிட்ஸ் வறுத்துட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து அது நல்லா ஸ்மெல் போகிற வரைக்கும் வறுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கை சின்ன வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருந்தேன். அது போட்டுட்டு நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எல்லாம் வந்து நம்ம அதில் வதக்கி விட்டுக்கணும். அப்புறம் ஒரு 3 மினிட்ஸ் வந்து மூடி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு ப்ரான் வந்து ரெடி ஆயிரும். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு 1/2 லெமன் வந்து புளிஞ்சு விட்டுக்கிட்டோன்னா ப்ரான் வந்து ரெடி ஆயிடுச்சு.